சைனாவோட தொழில்நுட்ப கம்பெனியில் வந்து அவங்களோட எம்ப்ளாயிஸ்க்கு வந்து தங்கத்தில் செஞ்ச கீபோர்டு கீஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே. அதுவுமே வந்து என்னென்னா போனஸ்க்கு பதிலாக அவங்களோட உழைப்புக்கு ஏற்றாப்புல கீ கேப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கீ கேப் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா கீபோர்டுக்கு மேலே கேப் மாதிரியாக மாட்ட முடியும். ஆனால் அது சாதாரண மெட்டீரியலில் கோல்டு வந்து கொடுத்துருக்காங்க. குறிப்பாக சொன்னு கேட்டிங்கன்னா அது ஸ்பேஸ் பார் மட்டுமே வந்து கிட்டத்தட்ட 35.02 கிராம் வந்து வெயிட் இருக்குமா. நம்ம ஊரில் தங்கம் வாங்குறதுக்கே மூச்சு திணறது. ஆனால் இங்கே அவங்க கம்பெனிஸில் உள்ள எம்ப்ளாயிஸ்க்கு வந்து இதே மாதிரியாக ஃப்ரீயாக இந்த கோல்டு கேப் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் நம்ம இங்கே என்னென்னா மாங்குன்னு உழைச்சாலும் ஒரு வெஞ்சர கிண்ணம் கூட கிடையாதா.